நல்வாழ்த்துக்கள். சுதந்திர தின விழா பற்றி உரையாற்ற வந்துள்ளேன். 1947 ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் ஒவ்வொரு இந்தியரின் வாழ்விலும் மனதிலும் நீங்காமல் நிற்கும் தினமாக கருதப்படுகிறது. இன்றைய நாள் நம் இந்தியா நமக்காக தோன்றிய நாள். இன்று 74வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் நாம் நமது தாய்மண்ணில் சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு முதல் காரணம் நமது தேசிய தலைவர்களும் போராட்ட வீரர்களும் அவர்களின் தியாகமுமே. இன்றைய தினம் நமது தலைநகர் டெல்லியில் இவ்விழா கோலாகலமாக கொண்டாடப்படும். இவ்விழாவில் நமது பாரத பிரதமர் செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி நாட்டு மக்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து உரையாற்றுவார். இவ்விழாவில் முப்படை அணிவகுப்பு, நாட்டியம், நடனம் என பல்வேறு வண்ணமயமான கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். நாமும் நம்மை சுதந்திரமாக வாழ வைத்த சுதந்திர போராட்ட தியாகிகளின் நினைவை போற்றுவோம். இந்தியா முழுவதும் உள்ள பள்ளிகளில் காலை கொடியேற்றி தியாகிகளின் தியாகத்தையும் வீரத்தையும் போற்றி உரையாற்றுவர். பள்ளி குழந்தைகள் தேசபக்தி பாடல்களுக்கு நடனம் மற்றும் நாடகம் மூலம் நமது தேசப்பற்றை வெளிப்படுத்துவர். இந்த வருடம் கோவிட்-19 காரணமாக இவ்விழாவை நாம் காண இயலாமல் போனால் நாம் நமது வீடுகளிலேயே அந்த தியாக செம்மல்களின் தியாகத்தையும் பெருமையும் போற்றுவோமாக. ஜெய் ஹிந்த்.